ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு வாட்ச் நவ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நாட்டு காய்கறி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு வாழைக்காய், ஒரு சக்கரவள்ளி கிழங்கு, கொஞ்சம் பச்சை மொச்சை பயிர், கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட மாங்காய் இருந்தால் அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வாழைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, கத்திரிக்காய், சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். புளியை கரைச்சி வச்சுருக்கேன். தேங்காயும் தக்காளியும் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பவுலில் புளி கரைசல், தக்காளி அரைச்சது, தேங்காய் அரைச்சது, குழம்பு மிளகாய்த்தூள், உப்பு, தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடானதும் 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் லைட்டாக பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். நம்ம இப்போ கத்திரிக்காயை ஆட் பண்ணிடலாம். கத்திரிக்காய் நல்லா எண்ணெயிலே வதங்கணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வாழைக்காயை ஆட் பண்ணிடலாம். சக்கரவள்ளி கிழங்கு சீக்கிரமாக குக் ஆகிடும். பச்சை மொச்சை பயிரை ஏற்கனவே தனியாக வேக வச்சு எடுத்திருக்கேன். அதனால அது ரெண்டையும் நம்ம லாஸ்ட்டில் சேர்த்துடலாம். இப்போ பச்சை மொச்சை பயிரை ஆட் பண்ணிடலாம். இதை மூடி ஒரு 3 நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கோங்க. காயெல்லாம் ஹாஃப் குக் ஆகட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த சக்கரவள்ளி கிழங்க ஆட் பண்ணிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம். நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே மசாலா போட்டு கரைச்சதை இப்போ சேர்த்துடலாம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை மூடி வச்சு குக் பண்ணிடலாம். இப்போது குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணிடலாம். காய் வெந்துருச்சு. அவ்வளோதான், சுவையான நாட்டு காய்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்புக்கு ஆம்லேட், முருங்கைக்கீரை பொரியல் வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வாட்ச் நோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.